ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஜி பாலாஜி. என்னடா இன்றைக்கி ஹெல்மெட்டோட வந்திருக்கான் பார்த்தீங்களா? நம்ம இன்றைக்கி பைக் ரைடர்ஸோட கோனே ஃபால்ஸ் போக போகிறோம். ஓகேங்களா? இப்போ டைம் வந்து 6:05 ஆகுது. ஸோ காலையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம போகலாம். இப்போ வந்து இங்கே எல்லாமே வந்து எல்லா பைக்கர்ஸும் அசெம்பிள் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அசெம்பிள் ஆகிட்டு எல்லா பைக்கர்ஸ் வந்ததுக்கப்புறமா இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது வந்து நாங்கள் புழலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ புழலில் ஸ்டார்ட் பண்ணோன்னா புழலேருந்து பெரியபாளையம் டெம்பிள் போகணும். நீங்கள் அதுலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா பெரியபாளையமுக்கு லெஃப்ட் எடுக்கணும். ஸோ பெரியபாளையம் கோவில், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஊத்துக்கோட்டை, அதுக்கப்புறம் சுருட்டப்பள்ளி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கோனே ஃபால்ஸ் தான். ஸோ சுருட்டப்பட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு ஹார்ட்லி ஒரு ஓகே சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ 100 கிலோமீட்டர்ஸ் பைக் ரைட் பண்ண போகிறோம் இப்போ நாங்கள். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சுருட்டப்பள்ளின்ற கோவிலில் இருக்கோம். ஒரு ஷார்ட் பிரேக் போட்டிருக்கோம். ஸோ இது ஒரு மீட்டிங் பாயிண்ட் எங்களுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பிலிகிரிம்ஸ்லாம் வந்திருக்காங்க, பஸ்லாம் வராங்க. ஸோ இதுதான் வந்து சுருட்டப்பள்ளி கோயில். ஸோ இங்கே தான் வந்து அது வராங்க எல்லோரும், நம்ம பைக்கர்ஸ்லாம் வராங்க பாருங்கள். ஸோ இதுதான் வந்து இங்கே பாயிண்ட். ஸோ இங்கேருந்து எல்லோரும் மீட் பண்ணிவிட்டு இங்கேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம் கோனே ஃபால்ஸுக்கு. இங்கே வராங்க பாருங்கள் எல்லோரும், பைக்கர்ஸ்லாம் கோனே ஃபால்ஸ் வந்து ரீச் ஆகிட்டாங்க. அது என்ட்ரன்ஸ் கிட்ட. ஸோ உங்களுக்கு வந்து அந்த சுருட்டப்பள்ளி சொன்னேன் இல்லையா, அங்கேருந்து ஒரு லெஃப்டில் வந்து உங்களுக்கு ஆர்ச் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு ஏரோ மார்க்காக இருக்கும் கைலாசகோனான்ட்டு. ஸோ அதில் நீங்கள் லெஃப்ட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஒரு நேரோ பாத் வரும். இதுதான். ஸோ ஒன் வே ரோடு மாதிரி இருக்கும். அது சின்னதாக இருக்கும். 2 சைடும் ஃபுல்லாக உங்களுக்கு மரம், செடி, கொடியெல்லாம் இருக்கும். ஸோ அதுதான் வந்து சுருட்டப்பள்ளி கோனே ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ். ஸோ இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ் தான். ஸோ ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்குது, 2 வீலர் பார்க்கிங் இருக்குது. அங்கே சின்னதாக வந்து ஃபுட்டுக்கெல்லாம் வந்து சின்னதாக ஹோட்டல்ஸ் மாதிரி இருக்கும். ஹோட்டல்ஸ் கூட இருக்காது. அங்கே ஊர் ஆளுங்களே வந்து ஃபுட்டு அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பெஸ்ட்டு ஒன்று நீங்கள் ஃபுட்டை நீங்கள் கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டிங்கன்னா அவங்க வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே சமைச்சு கொடுப்பாங்க. அது நீங்களே அங்கே போயிட்டு ரேட்டு பேசி நீங்கள் ஃபுட்டு ப்ரிப்பேர். இதுதான் வந்து கைலாசகோனா ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ். இதுதான் ஃபால்ஸ் போகிறதுக்கு வழி. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோயில் இருக்குது, புத்து கோயில் ஒன்று. ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம இப்படி மேலே போக வேண்டியதான். இது போகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ் சவுண்டு கேட்குது. அந்த மேலே ஃபால்ஸ் பக்கத்தில் வந்திருக்கோம் போனோமோ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். ரெண்டு பக்கமும் அழகாக வந்து
ஒரே பச்சை பசேல்னு செடிகள்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா அழகாக செம்ம சில்லுன்னு இருக்குது. இது செப்டம்பர் மந்த்து தான். இன்னும் நீங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ஃபால்ஸ் இவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். வா, இது எல்லாருமே வரலாம். நீங்கள் ஃபேமிலியோடவும் வரலாம். நீங்கள் லேடிஸ், ஜென்ட்ஸ், குழந்தைங்க எல்லாம் வந்து இல்லைலாம். கார் பார்க்கு முன்னாடியே இருக்குது உங்களுக்கு. வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர். நல்லா இருக்கு பாருங்க. இங்கே ஒரு கோயில் இருக்கு. இங்கே தான் குளிக்கணும். இதுதான் கைலாசகோனா ஃபால்ஸ். அப்படியே அந்த அடிக்கிற தண்ணி சாரல் இங்கே வரைக்கும் வருது. சூப்பராக இருக்கு. ஆனால் நல்லா இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு 7 to 7 இயர்ஸ்க்கு அப்புறமா இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இதெல்லாம் வருது. நல்லா தண்ணி ஃப்ளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது. சவுண்டு பாருங்கள், எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க. நல்லா குளிக்கிறாங்க எல்லோரும். இதுதான் சிவன் டெம்பிள் இங்கே இருக்கிறது. நல்லா ஹைட்டாக வருது பாருங்கள். நல்லா ஹைட்லேருந்து வருது தண்ணி. தண்ணியும் நல்லா ஃப்ளோ கரெக்டாக இருக்குது. நான் நரேஷ், எப்படி இருக்குது வாட்டர் ஃபால்ஸ்? சொல்லு, எப்படி இருக்குது? நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா? இப்போ இல்லாரு எங்கள் தண்ணியில் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போகிறாரு நரேஷ். இப்போ ஜஸ்ட்டு பார்க்குறாரு. பாருங்கள், குரங்கெல்லாம் கூட இருக்குது. இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குங்க. அந்த தண்ணி பட்டு இங்கே சொல்லி தண்ணி செதுறது பாருங்க. ப்ரீஸ் செம்ம ப்ரீஸாக இருக்குது. நல்லா சில்லுன்னு. ரொம்ப நல்லா இருக்குது. அது தண்ணியை பட்டு அப்படியே ப்ரீஸ் நம்ம மேலே அடிக்குது. நல்ல க்ரௌடாக நல்லா இருக்காங்க. ஹலோ காய்ஸ். அவ்வளோதான். ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஜிவி பாலாஜி. நம்ம இன்றைக்கி கோனா ஃபால்ஸ் வந்திருக்கோம். பாருங்கள், அங்கே நல்லா சூப்பராக இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. நீங்கள் இங்கே ஃபேமிலியோடு வரலாம். பார்த்துக்கோங்க. இங்கே நல்லா கார் பார்க்கும் நல்லா இருக்குது. தண்ணி இப்போ வருது. ஸோ இப்போ இந்த சீசன் நீங்கள் வரலாம் கண்டிப்பாக. அதாவது இப்போ செப்டம்பர் ஆகுது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும் தண்ணி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வரலாம். ஃபுல்லாக பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது. நல்லா மவுண்டன்ஸ் செம்மையாக இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே கொஞ்சமாக மழை வந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட் ட்ரெஸ்ஸிங் இருக்குது. இப்போ நாங்கள் இது மெயின் ஃபால்ஸ். இது வந்து மெயின் ஃபால்ஸ். உங்களுக்கு எல்லாருமே ஃபேமிலியோடு வரலாம். நீங்கள் இது நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரு சேஃப்டியாக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு ப்ரைவேட் ஃபால்ஸ் மாதிரி ட்ரெக்கிங் மாதிரி உள்ளே போயிட்டு
மவுண்டனுக்குள்ளே ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இது பாருங்கள் டான்ஸ்லாம் ஆடிட்டு நாங்கள் போக போகிறோம். அது வந்து செகண்ட் வீடியோ பார்ட் பியில் போட போகிறேன். அதுவும் பாருங்கள். அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதுக்கப்புறம் தனியாக வந்து ஃபுட்டு மட்டுமே வந்து போட போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சு அது ஒரு தனி வீடியோ போட போகிறேன். அதுக்கும் லிங்க் நான் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டு கொடுங்க. தேங்க்யூ அண்ட் சைனிங் ஆஃப் பை பாலாஜி.